அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு கோவை சிங்ஸ். நாங்கள் பிரகாசம். மில்லிங்கில் நம்ம என்பிடி த்ரெட் எப்படி அடிக்குதுன்னு பார்க்கலாம். அதுவும் மேனுவலாக, ஓகேங்களா? மேனுவலாக, அதாவது கேம்ப் ப்ரோக்ராம் யூஸ் பண்ணாமல் மேனுவலாக மேக்ரோ ப்ரோக்ராம் மூலிமா எப்படி அடிக்குதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம், ஓகேங்களா? சரிங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்மளுக்கு என்பிடினாவே டேப்பர் த்ரெட்டுன்னு தெரியும், ஓகேங்களா? டேப்பராக தான் இருக்கும். என்பிடி த்ரெட்னாவே நம்மளுக்கு டேப்பராக தான் இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும், ஓகேங்களா? இப்போ இப்படி இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போது இந்த டேப்பர் த்ரெட்டில் இந்த இந்த ஆங்கிள் இருக்குல்ல, இந்த ஆங்கிள் எவ்வளோன்னா 60 டிகிரிங்க, ஓகேங்களா? ஓகே, இந்த என்பிடி த்ரெட்டில் இந்த ஆங்கிளோட டிகிரி வந்து 60 டிகிரி, ஓகேங்களா? இப்போது இந்த ரெண்டுக்கு இடைப்பட்ட கேப் இருக்குல்ல, அதாவது இந்த டேப்பர், ஓகேங்களா? இந்த டேப்பர் எவ்வளோன்னா 1 டிகிரி 47 செகண்டு, ஓகேங்களா? இந்த டேப்பர் எவ்வளோன்னா 1 டிகிரி 47 செகண்டு, ஓகேங்களா? இந்த ஆங்கிள் வந்து 60 டிகிரி, ஓகேங்களா? இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம உள்ளே போய் ப்ரோக்ராம் பண்ண முடியும். அதனால் அந்த பேசிக் மட்டும் நான் போக சொல்கிறேன், ஓகேங்களா? அடுத்தது ஓகே, இப்போ இது வந்து 1 டிகிரி 47 செகண்டு தெரிஞ்சிருச்சு, 60 டிகிரியும் தெரிஞ்சிருச்சு, ஓகேங்களா? இப்போது மினிமம் டயம் ஒன்று, மேக்ஸிமம் டயம் ஒன்று தெரிஞ்சுக்கணும். அப்புறம் இதோட லென்த்து, இது எல்லாமே ஸ்டாண்டர்டுங்க. என்பிடி த்ரெட்னாவே எல்லாமே ஸ்டாண்டர்டாக இருக்கும், ஓகேங்களா? இதுக்குன்னு ஒரு சார்ட் இருக்குது, ஸ்டாண்டர்ட் சார்ட் இருக்குது. அந்த சார்ட்டில் வந்து எல்லாமே கொடுத்துருப்பாங்க, எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருப்பாங்க. அதுதாங்க ஸ்டாண்டர்டு, ஓகேங்களா? அதுக்காக தான் நம்ம ஒர்க் பண்ண போகிறப்போ, ஓகேங்களா? ஒரு சிலதை நம்ம கால்குலேஷன் பண்ணி எடுக்கலாம். அதை ஸ்டாண்டர்டை வச்சு தான் நம்ம கால்குலேஷன் பண்ணி எடுக்க முடியும், ஓகேங்களா? அது மட்டும் என்னென்னு நான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஓகேங்க, இப்போ வந்து இது வந்து 60 டிகிரி, அதாவது இந்த ஆங்கிள் வந்து 60 டிகிரின்னு சொல்லிட்டேன். இப்போ இது வந்து 1 டிகிரி 47 செகண்டுன்னு சொல்லிட்டேன் இந்த டேப்பரை, ஓகேங்களா? இப்போது இந்த டேப்பர் வந்து இப்படியே வச்சு போட முடியாது நம்மளை, ஓகேங்களா? அதனால் இதை வந்து டிகிரி கன்வெர்ட் பண்ணணும், ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு 1 டிகிரினா 60 செகண்டுங்களா? இப்போ 60 ப்ளஸ் 47, இப்போ எவ்வளோன்னா 107 டிவைடட் 60 கன்வெர்ட் பண்ணிங்கன்னா 783, ஓகேங்களா? இப்போது இது வந்து டிகிரியில் இருக்கிறத நம்ம முதல்ல செகண்டுக்கு மாற்றிக்கிறோம். 60 செகண்டு ப்ளஸ் ஒரு 47 செகண்டு, ஓகேங்களா? ப்ளஸ் பண்ணையில் 107 செகண்ட் ஆகிடுச்சு. இப்போ 107 நம்ம 60ஆல் கன்வெர்ட் பண்ணோம்னா டிவைட் பண்ணோம்னா நம்மளுக்கு எத்தனை டிகிரின்னு தெரிஞ்சிடும், ஓகேங்களா? டிவைட் பண்ண முடியல 1.783. இப்போ இதோட டிகிரி வந்து 1.783 டிகிரி, ஓகேங்களா? அடுத்தது பிச்சு, ஓகேங்களா? பிச்சு கண்டுபிடிக்கலாம். பிச்சு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இது வந்து இதில் வந்து 11.5 மறை இருக்குங்க. இதெல்லாம் ஸ்டாண்டர்டு, ஓகேங்களா? ஸ்டாண்டர்ட் சார்ட்டில் இருக்கும். இது எப்படின்னு உங்களுக்கு தெரியலனா அந்த சார்ட்டில் பாருங்கள், ஓகேங்களா? இப்போ நான் வந்து 1 இன்ச்சுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன், ஓகேங்களா? இப்போ 1 இன்ச்சு என்பிடி எப்படி அடிக்கிறதுன்னு சொல்லித்தர போகிறேன், ஓகேங்களா? ஐடியில், அது ஐடி, ஓகேங்களா? ஐடியில் 1 இன்ச்சு டேப்பர் த்ரெட் எப்படி அடிக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன வேணும்னு சொல்கிறேன். முதல்ல 60 டிகிரி வேணும் எனக்கு, அதனால் டிகிரி கன்வெர்ட் பண்ணிட்டேன், ஓகேங்களா? அடுத்தது பிச்சு வேணும். பிச்சுக்கு என்ன பண்ண போகிறோம்? 1 இன்ச்சு 11.5, ஓகேங்களா? இது வந்து 1 இன்ச்சுன்றனால 1
டிவைடட் நம்மளுக்கு 11.5 மர த்ரெட் இருக்குது. ஓகேங்களா, இதையெல்லாம் டிவைட் பண்ணையில் ஓகேங்களா இப்படி கிடைக்கிது. இப்போ இதில் வந்து என்ன பண்ணணும்னா 0.87 இன்ட்டு 25.4, அதாவது இன்ச்சஸை பிரிக்கணும். ஓகேங்களா, இன்ச்சஸ்க்காக பிரிக்கணும். 2.209. ஓகேங்களா, இது வந்து பிச்சு. இப்போது டிகிரி எப்படி கன்வெர்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டேன். அடுத்தது பிச்சு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டேன். ஓகேங்களா, இப்போ இது ரெண்டுமே வேணும், முக்கியம். அடுத்தது டயாமீட்ரு வேணும், அடுத்தது லென்த்து வேணும். ஓகேங்களா, இது கூட டயாமீட்ரு வேணும், லென்த்து வேணும். டயாமீட்ரு அந்த சார்ட்லேருந்தே எடுத்துக்கலாம். ஓகேங்களா, பிச்சுமே அந்த சார்ட்லேயே கொடுத்துருப்பாங்க. இருந்தாலும் இது எப்படி கண்டுபிடிக்கணும்னு உங்களுக்கு ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணேன், அவ்வளோதான். ஓகேங்களா, இந்த டிகிரி வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. இந்த டிகிரி நான் உங்களுக்கு எப்படி போகிறதுன்னு சொல்லி கொடுத்துட்டேன். இப்போது பிச்சு சொல்லி கொடுத்துட்டேன். அடுத்து டயாமீட்ரு இன்ச்சஸ்லேயும் கொடுத்துருப்பாங்க, டயாமீட்டராகவும் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இன்ச்சஸில் இருக்கிறத 25.4 மல்டிப்ளை பண்ணும்போது உங்களுக்கு டயாமீட்டர் வந்துடும். ஓகேங்களா, மேக்ஸிமம் டயாமீட்டர் பார்த்திங்கன்னா 33.14. ஓகேங்களா, இது வந்து மேக்ஸிமம் டயாமீட்ரு. அடுத்தது லென்த்து கண்டுபிடிக்கணும். லென்த்துக்கு வந்து இந்த சார்ட்லேயே ஒரு வேல்யூ கொடுத்துருப்பாங்க, லென்த்துன்னு ஒரு வேல்யூ கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா, அது இன்ச்சஸில் கொடுத்துருப்பாங்க. 0.6828 இப்படி கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா, அந்த சார்ட்டில் பார்த்தீங்கன்னா 0.6828னா அந்த லென்த்து கொடுத்துருக்குறாங்க. இப்போது இன்ட்டு 25.4. ஓகேங்களா, இப்படி பெருக்கியில் உங்களுக்கு லென்த்து கிடச்சிரும். ஓகேங்களா, 17.34 கிடைக்கும். இது வந்து உங்களுக்கு லென்த்து. நீங்கள் இதை ரவுண்டாக எடுத்துக்கோங்க வேணாம். 17.34ங்கிறது 17.5 எடுத்துக்கோங்க. ஓகேங்களா, இப்போது நம்மளுக்கு டயாமீட்டர் இருக்குது, லென்த் இருக்குது, டிகிரி இருக்குது, பிச் இருக்குது, இன்னும் மினிமம் டயாமீட்டர் வேணும் நம்மளுக்கு. ஓகேங்களா, இப்போது நம்மளுக்கு லென்த்து தெரியும், மேக்ஸிமம் டயாமீட்டர் தெரியும், லென்த் தெரியும், டிகிரி தெரியும். அப்படின்னா நம்ம மினிமம் டயாமீட்டர் டேப்பர் ஃபார்முலா யூஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். ஓகேங்களா, இப்போ டேப்பர் ஃபார்முலா போட்டு பார்க்கலாம். இதை டேப்பர் ஃபார்முலா உங்களுக்கு tan θ = d2 - d1/2l. இதை டேப்பர் ஃபார்முலா. ஓகேங்களா, இப்போ நம்மளுக்கு தேவையானது எல்லாமே எடுத்துட்டோம். அதையே இதில் அப்ளை பண்ணலாம் அப்படியே. ஓகேங்களா, டிகிரி நம்மளுக்கு தெரியும், எத்தனை டிகிரினா 1.78. இதை மேலே கொண்டு வந்துடலாம். லென்த்து வந்து இப்போ நம்மளுக்கு 17.5 எடுத்திருக்கோம், பி. சரி, ஓகே. இப்போ இதை பெருக்கில் என்ன கிடைக்குன்னு பார்க்கலாம். 1.089. இப்போது நம்ம இதுக்கு டேன் எடுத்து 2ஆல் பெருக்கி 17ஆல் பெருக்கியில் நம்மளுக்கு வேறு ஆன்சர் வந்து 1.0089 ஒரு வேல்யூ கிடைக்குது. நம்மளுக்கு வந்து மேக்ஸிமம் டயாமீட்டர் தெரியும், மினிமம் டயாமீட்டர் தான் தெரியாது. அதனால் இது மைனஸ் மேக்ஸிமம் டயாமீட்டர். ஓகேங்களா, கழிச்சிங்கன்னா இப்போ இந்த வேல்யூ கழிச்சிங்கன்னா உங்களுக்கு மினிமம் டயாமீட்டர் தெரிஞ்சிடும். ஓகேங்களா, இப்போ இது மினிமம் டயாமீட்டர் கிடச்சிருச்சு. இப்போ மேக்ஸிமம் டயாமீட்டர் தெரியும், மினிமம் டயாமீட்டர் தெரியும், லென்த்து தெரியும், பிச்சு தெரியும். ஓகேங்களா, இது தெரிஞ்சால் நம்ம இதையே அந்த மேக்ரோ வேரியபிளில் கொண்டு போய் கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக த்ரெட்டு ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, இப்போ இதுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். என்னென்னு பார்த்துங்க, மேக்ஸிமம் டயாமீட்ரு, மினிமம் டயாமீட்ரு, லென்த்து, பிச்சு, அடுத்தது டிகிரி. ஓகேங்களா, இப்போ இதெல்லாம் சொல்லிட்டேன். அடுத்தது இது முடிச்சுட்டு இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அடுத்தது
இப்போது ஒரு நீங்கள் டேப்பர் த்ரெட்டு போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து ஒரு டேப்பர் ஃபார்ம் பண்ணணும். ஓகேங்களா? அதுக்கு டேப்பர் 2 மில் ஒன்று யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? அதுக்கு ஒரு டயாமீட்ரு இப்போ 1 இன்ச்சுக்கு வந்து 29 டயாமீட்டருக்காக முதல்ல போர் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ நான் சொன்னது எல்லாமே யூஸ் ஆகும். அதுக்கு தான் ஃபஸ்ட்டு அதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஓகேங்களா? அது எப்படி வந்துன்னு அது எப்படி வந்ததுன்னு உங்களுக்கு தெரியாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் உங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு என்பிடி த்ரெட்டு போடுறீங்கன்னா அதுக்கு ஒரு போர் பண்ணணும் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இப்போ நான் 1 இன்ச்சு போடுறேன். இப்போது 1 இன்ச் என்பிடி போடுறேன். இது ஃபஸ்ட்டு என்ன ஒன்றுனா ஒரு யூட்ரல் போடணும். ஓகேங்களா? 29 சைஸ்க்கு ஒரு யூட்ரல் போடுறோம். இது எல்லாமே ஸ்டாண்டர்டு தாங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஒரு யூட்ரல் போட்டு, ரெண்டாவது அதில் டேப்பர் 2 மில் போடுறோம். ஓகேங்களா? இந்த டேப்பர் 2 மில்லும் கூட ஸ்டாண்டர்டு தான். ஓகேங்களா? அதாவது 10 to 12 இந்த ரேஞ்சில் இருக்கும் டேப்பர் 2 மில். ஓகேங்களா? இது ஸ்டாண்டர்டு தான். இந்த 2 மில் போட்டு ஒரு இன்டர்போலேட் பண்ணுறோம். ஓகேங்களா? என்ன சைஸ்க்காக நீங்கள் இந்த 2 மில் இன்டர்போலேட் பண்ணணும்னா, இப்போ வந்து நம்மளுக்கு 29 சைஸு. ஓகேங்களா? நம்மளுக்கு வந்து 29, டேப் 2 மில் வந்து மினிமம் சைஸ் வந்து 10. ஓகேங்களா? அப்படின்னா எவ்வளோ ஆச்சு? 39 ஆச்சு. இது வந்து ஐடினால் மைனஸ் பண்ணணும். ஓகேங்களா? மைனஸ் பண்ணணும். இப்போது இதில் 10 போச்சுன்னா 19. இப்போ இந்த 19 பாதி 9.5. இந்த 19 பாதி 9.5. ஓகேங்களா? இந்த 9.5 கூட ஒரு 0.1 ப்ளஸ் பண்ணி 9.6க்கு ஒரு இன்டர்போலேட் பண்ணிடணும். ஓகேங்களா? இப்போ அது என்ன டெப்த்துக்காக நம்ம டெப்த்து கண்டுபிடிச்சோம்ல, ஜெட் வந்து -17.5க்காக. ஓகேங்களா? 17.5க்காக இறக்கி 9.6க்காக ஒரு இன்டர்போலேட் பண்ணி எடுத்துருங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். இப்போது ஸ்டெப் 1 29 யூட்ரல் போட்டாச்சு, இன்டர்போலேட் பண்ணியாச்சு. அடுத்தது என்ன பண்ண போகிறோம்? சேம்பர் அடிக்கணும். ஓகேங்களா? சேம்பர் அடிக்கணும். இது என்ன சைஸுக்காகனா, இப்போ நம்மளுக்கு மினிமம் டயாமீட்டர் ஒன்று தெரியும். எவ்வளோனா 32.05. ஓகேங்களா? இது மினிமம் டயாமீட்டர். இந்த மினிமம் டயாமீட்டர் வந்து ஒரு 1 ounce ப்ளஸில் வச்சு அடிச்சு விட்ருங்க. அதாவது 33க்காக ஓகேங்களா? இது வந்து டயாமீட்ரு 33 டயாமீட்டருக்காக ஜெட்டில் மைனஸ் ஒரு 2.5க்காக இறக்கி ஒரு சேம்பர் மட்டும் அடிச்சு விட்ருங்க. ஓகேங்களா? இதெல்லாம் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் த்ரெட்டு உள்ளே போகும், இல்லைன்னா போகாது. ஏன்னா நம்ம எக்ஸாக்டாக வேல்யூ கொடுத்துருவோம் 0க்காக. ஓகேங்களா? 0 வரைக்கும் கீழிருந்து மேலே அப்படியே 0க்காக வரும். 0க்காக வரையில் த்ரெட் ரிலீஸ் ஆகணும். அப்போனா இந்த சேம்பர்லாம் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் த்ரெட் ரிலீஸ் ஆகும். ஓகேங்களா? நீங்கள் போய் லைட்டாக ப்ளஞ்ச் பண்ணி அடிச்சிங்கனாவே உங்களுக்கு வந்து அந்த சேம்பர் வந்து ரிலீஸ் ஆகிடும். ஓகேங்களா? சரிங்க. அடுத்தது நம்ம ப்ரோக்ராம். ஓகேங்களா? இப்போ த்ரெட்மில் ப்ரோக்ராம் ஓட்டணும். இங்கே N4. ஓகேங்களா? N1 ஒரு ட்ரில்லை குத்துறோம், டேப் 2 மில் போட்டு இன்டர்போலேட் பண்ணுறோம், ஒரு சேம்பர் அடிக்கிறோம், அடுத்து த்ரெட்மில் போடுறோம். ஓகேங்களா? இது வரைக்கும் புரிஞ்சுதுங்களா? இப்போ நம்ம டேரெக்டாக த்ரெட்மில் ப்ரோக்ராம் போய்க்கலாம். ஓகேங்களா? இதுக்கு நான் வந்து 16 த்ரெட்மில் கட்டரை யூஸ் பண்ண போகிறேன். ஓகேங்களா? 16 த்ரெட்மில் கட்டரை யூஸ் பண்ண போகிறேன். வழக்கம் போல தான்
G0 G40 G90 G80 ஓகேங்களா. எல்லாம் கேன்சல் பண்ணிக்கலாம் G90க்காக. ஓகேங்களா. ஹோமிங் செகண்ட் ரெஃபரன்ஸ் பாயிண்ட் போயிடும். ஓகேங்களா. செகண்ட் ரெஃபரன்ஸ் பாயிண்ட் போயிடுச்சா. அடுத்தது என்ன பண்ணிட்டு போகிறோம், டூலு ஒரு T7 டூலில் M06 ஓகேங்களா. வெயிட்டிங் டூலு ஒரு 08 ஓகேங்களா. ஓகே, இப்போ வெயிட்டிங் டூல் போட்டாச்சு. அடுத்தது G0 G90 G54 Xல் 0 Yல் 0 ஸ்பிண்டில் ஸ்பீடு 1300 M03 ஓகேங்களா. அப்போ X0 Y0க்காக போய் நிற்கிது. ஸ்பிண்டில் ஸ்பீடு ஒரு 1300 சுற்றுது. ஓகேங்களா. சுட்டுவிட்டு சென்டருக்காக நிறுத்தி வைக்கிறோம். அடுத்து G43 ஜெட்டில் 100 H 7 ஓகேங்களா. H7க்காக கீழே இறங்கி நின்றுது. இது M08 ஓகேங்களா. இது வரைக்கும் காமன், அதனால தான் நான் கொஞ்சம் பெருசாக எழுதினேன். இப்போ இது நான் அடிச்சுட்டு இதுக்கு மேலே மேக்ரோ ஓகேங்களா. மேக்ரோ ப்ரோக்ராமு அது எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். 1 இன்ச்சுக்கு ஓகேங்களா. 1 இன்ச்சு டேப்பர் த்ரெட் அடிக்க போகிறோம். ஓகேங்களா. இது வரைக்கும் காமனு உங்களுக்கு தெரியும். இப்போ நான் இதை அடிச்சுட்டு ப்ரோக்ராம் ஃபுல்லாக எழுத போகிறேன். ஓகேங்களா. ஃபஸ்ட்டு #101 என்ன பண்ணலான்னா பிச்சு ஃபஸ்ட்டு பிச்சு ஓகேங்களா. ஃபஸ்ட்டு பிச்சு. அடுத்தது டெப்த்து எவ்வளோ போகணும் அப்படின்னு எழுதிக்கணும். ஓகேங்களா. அடுத்தது கட்டு டயா நம்ம எவ்வளோ 16.0 கட்டு டயா ஓகேங்களா. மேக்ஸிமம் டயா ஓகேங்களா. மினிமம் டயா ஓகேங்களா. இப்போ இதுக்கு மட்டும் தான் நம்மளுக்கு தேவைப்படும். ஓகேங்களா. இதையும் மட்டும் நீங்கள் ஆல்டர் பண்ணி ஓட்டிக்கிட்டே இருக்கலாம். ஓகேங்களா. S9 இது ஃபீடு ஓகேங்களா. இப்போ இதுக்கு மட்டும்தான் நீங்கள் ஆல்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல்டர் பண்ணி ஓட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா. இதுக்கு கீழே இருக்கிறதெல்லாம் ஸ்டாண்டர்டாக வச்சுக்கோங்க. ஓகேங்களா. அதில் எது கை வைக்க வேணாம். இப்போது அடுத்த ஸ்டெப் போகலாம். ஓகேங்களா. இது வரைக்கும் உங்களுக்கு நான் ஸ்டாண்டர்ட், அதாவது ஆல்டர் பண்ண வேண்டியது. இதுக்கு மேலே இருக்கிறது ஸ்டாண்டர்ட், நீங்கள் கையே வைக்கக்கூடாது. ஓகேங்களா. not 5 அப்புறம் 106 போட்டுக்கலாம். மேக்ஸிமம் டயா மேக்ஸிமம் டயாலேருந்து கட்ட டயா மைனஸ் பண்ணி அதை பாதி எடுத்துக்கிறோம். அது மினிமம் டயா. மினிமம் டயாலேருந்து கட்ட டயா மைனஸ் பண்ணி அதை பாதி எடுத்துக்கிறோம் நம்மளுக்கு மூமெண்ட் கொடுக்கறதுக்காக. ஓகேங்களா.
நான் இது ஒரு டம்மியை எடுத்துக்கிறேன். அதாவது நம்மளுக்கு ஸ்டார்டிங் பொசிஷன் வேணும். அதுக்கு இந்த ஸ்டார்டிங் பொசிஷன் 0 வேணும். அதனால் நான் 0 ஒரு பாயிண்டில் எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? நான் வந்து ஒரு த்ரெட்டை, அதாவது ஒரு அந்த ஒரு பிச்சை வந்து 8 டிவிஷன் நான் பிரிச்சுக்கிறேன். ஓகேங்களா? இந்த சர்க்கிள் வந்து 8 டிவிஷன் நான் பிரித்து 8 டிவிஷனை நம்ம மேலே இப்படி இன்டர்போலேட் பண்ண போகிறோம். ஏன்னா ஒரே பாஸில் வெளியே வந்தால் அந்த பிச்சு வந்து நம்மளுக்கு சைஸ் வந்து கம்மியாக இருக்குது. அதாவது மேக்ஸிமம் டயர்லேருந்து மினிமம் டயர் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் நான் வந்து டிவிஷனாக பிரித்து அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏற்ற போகிறேன். ஓகேங்களா? அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக பிச்சு ஃபார்ம் ஆகும். அதனால் நான் 8 டிவிஷனாக பிரிச்சுருக்கேன். ஓகேங்களா? 360 டிவைட் பை 45 பிரிச்சிங்கன்னா உங்களுக்கு 8 டிவிஷன் கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ நான் 8 டிவிஷனாக பிரிச்சுருக்கேன். ஓகேங்களா? இப்போ எதுக்கு 8 டிவிஷனாக பிரிச்சிருக்கேன்னு சொல்லிட்டேன். ஓகேங்களா? ஒரு சர்க்கிளுக்கு வந்து 360 டிகிரி. இந்த 360 டிகிரியை 8 டிவிஷனாக பிரித்தோன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வரும். ஓகேங்களா? இந்த ஒரு பிச்சுக்காக வர்றது. ஓகேங்களா? இந்த ஒரு பிச்சை வந்து நான் 8 டிவிஷனாக பிரித்து அதை மேலே ரிலீஸ் பண்ணிட்டு வரேன் அப்படியே. ஓகேங்களா? அப்படியே இந்த ஒரு பிச்சு சுற்றி வரும்போது 8 டிவிஷனாக பிரிஞ்சிருக்கும் அது. ஓகேங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக மூமெண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அடிக்கிற மாதிரி அடிச்சிருக்கேன். ஓகேங்களா? அதனால தான் இந்த இடத்துல வந்து 45 டிகிரி கொடுத்துருக்கேன். இந்த வேலையில் என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த பிச்சு இருக்குல்ல, அந்த பிச்சை வந்து 8 டிவிஷனாக பிரிச்சுங்களா, 8ஆல் இந்த 8ஆல் டிவைட் பண்ணுறேன். ஓகேங்களா? 2.29 8ஆல் டிவைட் பண்ணுறேன். அதாவது அந்த 8 டிவிஷனுக்கு நான் ஜெட்டோட வேல்யூ எவ்வளோ மேலே ஏறணும் அப்படிங்கிறத இது கால்குலேட் பண்ணும். ஓகேங்களா? இப்போ நான் ஒரு பிச்சு தான் எனக்கு வந்து ஒரு 8 டிவிஷனு. ஓகேங்களா? அதை நான் அது மேலே வர்றதுக்கு அதை 8ஆல் டிவைட் பண்ணோம்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு எவ்வளோ வரணும், ஜெட்டில் மேலே ஏறணும் அப்படிங்கிறது தான் இது. ஓகேங்களா? இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதுக்கப்புறம் ஒயில் கண்டிஷனுக்குள்ளே போக போகிறோம். ஓகேங்களா? ஒரு பொசிஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒயில் கண்டிஷனுக்கு போக போகிறோம். இப்போ நம்மளுக்கு இது வரைக்கும் வேல்யூ ஓரளவுக்கு தெரிஞ்சிச்சு. ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம எக்ஸில் பொசிஷன் பண்ணலாம். ஓகேங்களா? ஜெட்டில் வந்து பொசிஷன் பை மெனு. ஓகேங்களா? 101க்காக இந்த பிச்சோட வேல்யூக்காக நிறுத்தியிருக்கேன். சும்மா மேலே நிற்கணும் அப்படின்ட்டு இருக்கு. இப்போ நம்மளுக்கு ஜெட்டோட வேல்யூக்காக கீழே இறங்கிடணும்னு சொல்லிட்டேன். எக்ஸில் வந்து மினிமம் வேல்யூக்காக பொசிஷன் பண்ணணும். ஒய்யில் 0க்காகவும் எக்ஸில் மினிமம் வேல்யூக்காகவும் கொண்டு போய் பொசிஷன் பண்ணிட்டோம். ஓகேங்களா? இப்போ அந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே ஒயில் கண்டிஷன் போடலாம். இப்போ ஒயில் கண்டிஷனில் என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த வேல்யூ வர வரைக்கும் ஓடணும், அதுக்கப்புறம் வெளியே போயிடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். ஓகேங்களா? டூ ஒன் வரைக்கும் இருக்கிற வேல்யூ வந்து இது இந்த வேல்யூ வர வரைக்கும், அதாவது இந்த வேல்யூ அவ்வளோ அதிகமாக கிரேட்டர் தென் அதிகமாக வரைக்கும் ஓடணும், அதிகமாகிடுச்சுன்னா வெளியே போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டேன். ஓகேங்களா? இதை ஒயில் கண்டிஷன் சொல்லியிருக்கிறேன். இப்போ நம்ம ஒரு டேப்பர் அடிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு டேப்பர் த்ரெட் அடிக்கிறோன்னா
அதுக்கு என்னென்னா ஜெட்டோட மூமெண்ட் வேணும், எக்ஸோட மூமெண்ட் வேணும். எக்ஸும் ஒய்யும் உங்களுக்கு வந்து ப்ளஸ் ஆகிட்டே வரும், ஜெட்டோட மூமெண்ட்டு மேலே வரணும். ஓகேங்களா? இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா எக்ஸ் வந்து ப்ளஸ் ஆகிட்டே வர மாதிரி கொடுக்கணும், ஜெட் வந்து அதே மாதிரி ஜெட்டு வந்து மேலே மேலே வர மாதிரி வரணும். ஓகேங்களா? இந்த 3 வேல்யூமே ஒட்டுக்கான மூமெண்ட் கொடுக்கணும். அதுக்கு என்னென்ன பண்ணணும் தான் இந்த ஒயில் கண்டிஷனுக்குள்ளே கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? இது ரிப்பீட் ஆகும்போது உங்களுக்கு திரும்ப திரும்ப அந்த வேல்யூக்காக அது ப்ளஸ் ஆகிட்டே போகணும் அப்படின்னு சொல்ல போகிறோம். ஓகேங்களா? இப்போ 102 நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஜெட்டோட வேல்யூ எடுத்துக்கலாம். இந்த ஜெட்டோட வேல்யூ வந்து நம்மளுக்கு ப்ளஸ் ஆகணும். நம்ம இப்போ நான் அப்பயே சொன்ன மாதிரி நம்ம 8 டிவிஷன்லேருந்து, அதாவது இந்த பிச்சை வந்து 8 டிவிஷனாக டிவைட் பண்ணையில் ஒரு வேல்யூ கிடைக்கும். அந்த வேல்யூ தான் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு மூமெண்ட்டு. ஓகேங்களா? மேலே அதாவது அந்த கால் சுற்றுக்கு 8 டிவிஷனில் ஃபஸ்ட்டு டிவிஷன் இப்படி மேலே ஏறணுன்னா அந்த வேல்யூ வந்து இந்த 10ல் கொடுக்குறது, அதாவது பிச்சு டிவைடட் 8. ஓகேவா? 8 டிவிஷனாக பிரிச்சுருவோம். ஓகேங்களா? அதுதான் இதில் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணையில் என்ன ஆகுனா ஆட்டோமேட்டிக்காக அது இப்போ -17 -17.5 இருக்குது, ப்ளஸ்ஸு. ஓகேங்களா? ப்ளஸ்ஸு இந்த 8 டிவிஷனில் ஒரு 0.5 வருதுன்னு வைங்களேன், அந்த 0.5 மைனஸ் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு 17 ஆயிடும். அப்போனா மேலே ஏறிடும், அந்த 0.5 மேலே ஏறிடும். ஓகேங்களா? அந்த மாதிரி இது கால்குலேட் பண்ணும். ஓகேங்களா? நூற்றி 10 வரைக்கும் எழுதிக்கிறோம். அடுத்தது 111 போட போகிறேன். இது என்னென்னா எக்ஸோட வேல்யூ. ஓகேங்களா? நம்ம அந்த டேன் தீட்டாவை கண்டுபிடிச்சோம்ல, இதுக்குமே இந்த வேல்யூ, அதாவது இந்த கண்டுபிடிச்சோம்ல, அதை கால் ரவுண்டுக்கு இப்போ சொன்னது தான். இந்த கால் ரவுண்டுக்கு வரக்கு வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம். பிச்சிலேருந்து டிவைட் பண்ணி கண்டுபிடிச்ச வேல்யூவை பெருக்கணும். ஓகேங்களா? இப்போ எல்லாத்துக்குமே அந்த வேல்யூ தேவைப்படும் நம்மளுக்கு. ஓகேங்களா? இந்த இடத்துலையே அதுதான், ஜெட்டுக்கு அதுதான், இப்போ எக்ஸுக்கு இது தான். ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு இந்த வேல்யூ கண்டுபிடிச்சிட்டு இந்த வேல்யூ வந்து எக்ஸில் ப்ளஸ் பண்ணிக்கணும், அவ்வளோதான். ஓகேங்களா? இப்போ 107, அதாவது மினிமம் வேல்யூ. இந்த மினிமம் வேல்யூ எஸ் 107 ஈக்குவல் டு 7 ப்ளஸ் ட்ரிபிள். ஓகேங்களா? ஓகே, இப்போது நம்மளுக்கு எக்ஸுன்னு ஒய் இது ரெண்டுமே தான். அதாவது இன்டர்போலேட் பண்ணையில் உங்களுக்கு அந்த நான் ஆங்கிள் தான் கொடுத்துருக்க போகிறேன். இதில் இன்டர்போலேட்லாம் பண்ண போகிறதில்ல. ரேடியஸ் அடிக்கிறதுக்கு என்ன பண்ணுவோமோ அந்த ஃபார்மெட்டில் தான் இதில் த்ரெட் அடிக்க போகிறோம். ஓகேங்களா? அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ரேடியஸ் அடித்து போகிற மாதிரியே தான் இருக்கும். ரேடியஸ் அடிக்கிற மாதிரி தான் அடிச்சிருப்பேன். ஓகேங்களா? த்ரெட்டுவை. ஓகே, இப்போ அதுக்காக நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஹேஸ் 108ல் ஹேஸ் 108 நான் 0வில் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறேன். ஓகேங்களா? ஹேஸ் 108 இது ரிப்பீட் ஆகும்போது நம்ம ப்ளஸ் ஆகணும். அதனால் 108 ப்ளஸ் 45 டிகிரி. ஓகேவா? 45 டிகிரியாக தான் நம்ம டிவைட் பண்ணோம். அதனால் 45 டிகிரியாக ப்ளஸ் ஆகிற மாதிரி கொடுத்தேன். இப்போ 45 அப்படியே ப்ளஸ் ஆகி ஓடும் இது. ஓகேங்களா? இப்போ இந்த இதுக்காக, அதாவது இந்த லைனுக்காக நம்மளுக்கு ஒரு இஃப் கண்டிஷன் கொடுக்க போகிறேன். அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஓகேங்களா? புரிஞ்சுதுங்களா? இஃப் கண்டிஷன் என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த 108 வந்து அதிகமாகிடுச்சுன்னா
360ஆல் மைனஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அந்த 108 வந்து 360 மைனஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டேன். அதாவது நம்ம இப்படி சுற்றிக்கிட்டே போகும்ல, போகையில் 360ஓட ஜாஸ்தியாக போயிடும். ஒரு சுற்றுலேயே உங்களுக்கு வந்து, அதாவது ஒரு பிச்சுக்கு ஓகேங்களா, ஒரு பிச்சுக்கே நம்மளுக்கு வந்து 360 வந்துடும் ஓகேங்களா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, மறுபடியும் போகணும்ல, சுற்றி சுற்றி அப்படியே போகணும்ல. இப்போ எத்தனை முறைனா 11 முறைனா 11 வாட்டி போகணும்ல. அதுக்கு என்ன பண்ணணும்னா, நான் இந்த இதில் வந்து அதுக்கப்புறம் மைனஸ் ஆகிக்கும், அதிகமாக போக போக 360 மைனஸ் பண்ணிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன் ஓகேங்களா. அதுதான் இந்த கண்டிஷனுக்கோட மீனிங்கு இஃப் கண்டிஷனில் சொல்லிட்டேன் ஓகேங்களா. அடுத்தது த்ரெட் அடிக்க போகிறோம். ஒரே லைன் தாங்க த்ரெட்டு ஓகேங்களா. இத்தனை வேலை செஞ்சது அந்த ஒரு லைனுக்காக தான் ஓகேங்களா. அது என்ன பண்ணுறேன் பாருங்கள், ஒன்றும் இல்லை, சாதாரண ஒரு ரேடியஸ் அடிக்க போகிறேன் ஓகேங்களா. அதுதான் த்ரெட்டு. G03ல் சுற்றணும், G90க்காக சுற்றணும், எக்ஸ் வேல்யூ கொடுக்கணும், ஒய் வேல்யூ கொடுக்கணும், ஆர் வேல்யூ கொடுக்கணும், அவ்வளோதாங்க. இதுதான். இப்போ நம்ம இதில் எக்ஸ் வேல்யூ என்ன கொடுக்க போகிறோன்னு பாருங்கள். ஓகேங்களா. காசில் க்ளோஸ் பிரேக் நீங்கள் ஓப்பன் க்ளோஸ் பண்ணுங்க. காசில் இந்த டிகிரி இருக்கும்போது எனக்கு இந்த வேல்யூ எடுக்கணும், இந்த வேல்யூவில் மல்டிப்ளை பண்ணிக்கணும் ஓகேங்களா அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்படின்னா அது ஒரு பாயிண்ட் கிடச்சிரும். அதே மாதிரி ஒய்க்கு இங்கே எழுதுகிறேன். இது எல்லாமே ஒரே லைனுங்க. நான் இப்போ இங்கே இடம் பார்த்ததுனால இங்கே எழுதுகிறேன். சைனுக்கு அதே தான். இந்த டிகிரி கீழே இந்த வேல்யூக்காக மல்டிப்ளை பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அடுத்து ரேடியஸ் வந்து நம்மளுக்கு இதே தான். அந்த வேல்யூ தான் நம்மளுக்கு ரேடியஸு ஓகேங்களா. இந்த வேல்யூ என்னவோ அதுதான் நம்மளுக்கு ரேடியஸு ஓகேங்களா. ரேடியஸு இப்போது எக்ஸ் கொடுத்துட்டோம், ஒய் கொடுத்துட்டோம், ரேடியஸ் கொடுத்துட்டோம். அடுத்து ஜெட்டில் எவ்வளோ மேலே ஏறணும், இந்த வேல்யூ தான் நம்மளுக்கு ஜெட்டு ஓகேங்களா. இப்போ எல்லாமே கொடுத்துட்டோம். அடுத்தது ஃபீடு ஓகேங்க. இதோட எண்டு முடிஞ்சுங்க. அவ்வளோதான் ப்ரோக்ராம் ஓகேங்களா. அவ்வளோதாங்க ப்ரோக்ராமு. ஒரே லைன் தான் ப்ரோக்ராமு. ஆனால் அந்த ஒரு லைனுக்காக இவ்வளோ வேலை செய்கிறோம் ஓகேங்களா. இப்போ கடைசி என்ன பண்ணலான்னா, தூக்கிட வேணாம். நம்ம கார்னரில் இருந்துட்டு அப்படியே மேலே தூக்கணும்னா என்னாச்சும் உள்ளே கீழே இருந்ததுன்னா அப்படி இழுத்துட்டு போயிடும். அதனால் சென்டர் கொண்டு வந்துடுங்க. இப்போது சென்டருக்காக வந்துட்டு அதுக்கப்புறம் மேலே தூக்கி எடுத்துகிட்டு போய்க்குங்க. அவ்வளோதான். இதுக்கு மேலே நார்மல் ப்ரோக்ராம் தான் ஓகேங்க. இப்போது நான் இன்னொரு வாட்டி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் இந்த ப்ரோக்ராமை. உங்களுக்கு இது நான் எழுதிக்கிற புரியலைன்னா நான் உங்களுக்கு வந்து ரன் பண்ணி காட்டுவேன். சிமுலேஷன் போட்டு ரன் பண்ணி காட்டுவேன். அதில் தெளிவாக உங்களுக்கு தெரியும் ஓகேங்களா. அதை வேணால் நீங்கள் எழுதி வச்சு பாருங்கள் ஓகேங்களா. இப்போ நான் போட்டிருக்கு வந்து 1 இன்ச்சுக்கு ஓகேங்களா. 1 இன்ச்சுக்கு பிச்சு எப்படி கண்டுபிடிக்கணும்னு ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். இந்த பிச்சு வேல்யூ 101ல் கொடுத்துருக்கேன். அடுத்தது எவ்வளோ டெப்த்து எவ்வளோ இருக்குன்னா 17.5 ஓகேங்களா. பிச்சு எவ்வளோனா 2.209 ஓகேங்களா. இது எப்படி கண்டுபிடிச்சுன்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி ஜெட்டு எவ்வளோ இறங்குன்னா 102ல் கொடுத்துருக்கேன். இது எப்படி கண்டுபிடிச்சுன்னு சொல்லிட்டேன் ஓகேங்களா. இது கட்டர் டயா. நம்ம உங்களுக்கு என்ன த்ரெட்மில் கட்டர் இருக்குதோ அந்த கட்டர் டயா போட்டுக்குங்க ஓகேங்களா. அது அந்த ரேஞ்சுக்குள்ளே போட்டுருங்க. நான் சொன்னேன்னு சொல்லிவிட்டு பெரிய சைஸ் போட்டு விட்றாதீங்க ஓகேங்களா. 29ஓட கம்மியாக வரணும் கட்டரோட த்ரெட்மில்லோட சைஸு ஓகேங்களா. ஏன்னா நம்மளுக்கு போரோட சைஸ் வந்து 29 இருக்கும் ஓகேங்களா. அடுத்தது மினிமம் டயாமீட்ரு, மேக்ஸிமம் டயாமீட்ரு. இது வந்து சார்ட்லேருந்து எடுத்தது. மினிமம் டயாமீட்ரு இது வந்து நம்ம டேப்பர் ஃபார்முலா போட்டு கண்டுபிடிச்சது ஓகேங்களா. அடுத்தது ஃபீடு ஓகேங்களா. இது வந்து ஆல்ட்ரு பண்ணக்கூடியது ஓகேங்களா. இதுக்கப்புறம் வரதெல்லாம் ஆல்ட்ரு பண்ணக்கூடாது ஓகேங்களா.
106ல் என்ன சொல்லியிருக்குன்னா 106ல் மேக்ஸிமம் டயாமீட்டர் மைனஸ் கட்டு டயா டிவைடட் 2 ஓகேங்களா. 107ல் அதே மாதிரி மினிமம் டயாமீட்டர் மைனஸ் கட்டு டயா டிவைடட் 2 ஓகேங்களா. அடுத்தது நான் எனக்கு ஒரு ஜீரோன்னு ஒரு வேல்யூ வேணும், அதனால் 0 எடுத்திருக்கேன். 109ல் 360 டிகிரியை நான் வந்து 45 டிகிரியாக பிரிச்சுட்டேன். 45 டிகிரியெல்லாம் டிவைட் பண்ணிட்டேன். அப்படிங்கும்போது 8 டிவிஷனு, எனக்கு 8 டிவிஷனாக பிரிச்சுருக்கேன் ஓகேங்களா. 110ல் வந்து அந்த பிச்சை வந்து இந்த 8 டிவிஷனாக டிவைட் பண்ணுறேன். அப்போ தான் எனக்கு லென்த் கிடைக்கும் ஓகேங்களா. அதனால் இந்த வேல்யூ எடுத்துக்கிறேன். ஜெட்டில் 101, அதாவது பிச்சு வேல்யூக்காக மேலே நிறுத்திட்டு உள்ளே இறக்குறேன் ஓகேங்களா. உள்ள வரைக்கும் போகுது. அடுத்தது 107 மினிமம் வேல்யூக்காக கொண்டு போய் உள்ளே பொசிஷன் பண்ணிடுறேன் ஓகேங்களா. அடுத்தது ஒயில் கண்டிஷன். ஒயில் கண்டிஷனில் என்ன சொல்லியிருக்குன்னா, எனக்கு வந்து மினிமம் டயாமீட்டர்லேருந்து மேக்ஸிமம் டயாமீட்டர் வரைக்கும் போகணும், அதுக்கு மேலே வெளியே போயிடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன் ஓகேங்களா. இதுக்கு ஒரு சில கண்டிஷன் போட்டிருக்கேன். 102, அதாவது 102 வந்து எனக்கு வந்து ப்ளஸ் ஆகிட்டே இருக்கணும். எந்த வேல்யூனா இந்த வேல்யூ ஓகேங்களா. அதாவது ஜெட்டோட வேல்யூக்காக நம்ம டிவைட் பண்ணி வச்ச வேல்யூ வந்து ப்ளஸ் பண்ணிகிட்டே போகணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன் ஓகேங்களா. அடுத்து #11. #11ல் என்ன பண்ணிங்கன்னா, நம்ம டேன் டிகிரி, இந்த டிகிரி எப்படி கண்டுபிடிச்சுன்னு ஃபஸ்ட்டே சொன்னேன் ஓகேங்களா. அந்த டிகிரிக்காக இந்த வேல்யூவை பிரிக்கிறேன் ஓகேங்களா. அதுதான் நம்மளுக்கு எக்ஸ் வேல்யூ ஓகேங்களா. இப்போது அந்த எக்ஸ் வேல்யூ வந்து நம்ம ஆல்ரெடி மினிமம் வேல்யூவோட ப்ளஸ் பண்ணிகிட்டே வரணும் ஓகேங்களா. அதை தான் இந்த லைனில் எழுதியிருக்கேன். இப்போ நம்ம டிகிரிக்காக இன்க்ரிமெண்ட் பண்ணணும். அதனால் நான் இந்த வேல்யூ 108ன்னு எடுத்திருக்கேன். 108 ஈக்குவல் டு 108 ப்ளஸ் 45 போகணும்னு சொல்லியிருக்கேன் ஓகேங்களா. 8 டிவிஷனை பிரிச்சுருந்தா நான் 45 மூவ் பண்ணுறேன் ஓகேங்களா. அவ்வளோதாங்க. இப்போ இதில் என்ன சொல்லியிருக்கிறேன்னா, இஃப் கண்டிஷனில் என்ன சொல்லியிருக்கிறேன்னா, அதாவது இது இன்டர்போலேஷனில் தான் போகும். இன்டர்போலேஷனில் போனால் ஸ்பைரலாக இப்படி மேலே ஏறும். ஸ்பைரலாக மேலே ஏறணும்னா நம்ம ரேடியஸ், அது எப்படி ஏறுனா ரேடியஸ் கொடுத்து மேலே ஏற்றிருக்கேன். எனக்கு வந்து ரேடியஸில் ஏறணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அதாவது அந்த XY ரேடியஸ் வேல்யூ, அந்த வேல்யூக்காக எனக்கு வந்து 360 டிகிரி தாண்டிடுச்சுன்னா ஓகேங்களா. 360 டிகிரி தாண்டிச்சா எனக்கு அது 360ஆல் மைனஸ் பண்ணிகிட்டே வரணும்னு சொல்லியிருக்கேன் ஓகேங்களா. அப்படின்னா எவ்வளோ தாண்டினாலுமே அது 360ஓட மைனஸ் ஆகிட்டே வரும் ஓகேங்களா. அப்படிங்கும்போது உங்களுக்கு அந்த சர்க்குலேஷன் கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் இந்த வேல்யூ நான் கொடுத்துருக்கேன் ஓகேங்களா. இப்போ G03ல் சொல்லியிருக்கிறேன், G90 சொல்லியிருக்கிறேன். காசு வந்து என்ன டிகிரிக்காக ரொட்டேட் பண்ணுறோமோ அந்த டிகிரி கொடுத்துருக்கேன். மினிமம் வேல்யூ இன்ட்டு மினிமம் வேல்யூ, அது பெருக்கும்போது ஒரு வேல்யூ கிடைக்குங்களா, அந்த வேல்யூக்காக மூவ் ஆகிக்கும். அதே மாதிரி ஒய்க்கு சைன் கொடுத்துருக்கேன். ரேடியஸ்க்கு அந்த வேல்யூவே கொடுத்துட்டேன் ஓகேங்களா. ஜெட்டுக்கு இந்த 102 நம்ம மைனஸ் பண்ணுறோம்ல, அந்த வேல்யூ கொடுத்துருக்கேன் ஓகேங்களா. ஃபீட் ரேட் இதோட முடிஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம NPT த்ரெட் அடிக்கிறது பார்த்திங்கன்னா இந்த ஒரு லைன் தான் ஓகேங்களா. இந்த ஒரு லைனுக்காக நம்ம இந்த லைனில் இவ்வளோ கால்குலேஷன் பண்ணுறோம் ஓகேங்களா. அதாவது சாதாரண ஒரு ரேடியஸ் எப்படி எடுப்பீங்க, சாதாரண ஒரு ரேடியஸ் எப்படி எடுப்பீங்களோ அந்த இது மாதிரி தான் நான் இப்போ த்ரெட்டாக அடிச்சிருக்கேன் ஓகேங்களா. ஓகேங்க, இதோட சிமுலேஷனை இப்போ பார்க்கலாம் ஓகேங்க. இதோட சிமுலேஷனை இப்போ நான் ரன் பண்ணி காட்டுறேன் ஓகேங்களா.
ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.